டு தி ட்ரெண்ட் தான். பட் ஸ்டில் நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூரில் இருக்க ராஜாலி பேர்ட்ஸ் பார்க். என்ட்ரி ஃபீஸ் 150 rupees. டிக்கெட்டோட சேர்த்து ஆஸ்ட்ரிச் ஃபீட் பண்ண ஃபுட்டோட உள்ள அனுப்புகிறாங்க. என்ட்ரி ஆன உடனே 6 அடிக்கு மேலே இருக்கிற ஆஸ்ட்ரிச் எப்படா ஃபுட்டு கொடுப்போன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதை கொடுத்து முடிச்சுட்டு வாக் பண்ணி போனோன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸான பேர்ட்ஸுங்க. நான் அதெல்லாம் தடவையாக பார்க்குறேன். அது மொமெண்ட் என்ஜாய் பண்ணதில் நான் நிறைய பேர்ட்ஸ் ஆக்சுவலி கேப்சர் பண்ணலை. இது எல்லாம் முடிச்சப்பறம் ஒரு கேஜ்குள்ளே நம்மளை அனுப்புகிறாங்க. அங்கேயும் ஃபுட்டோட. அந்த ஃபுட்டு போய் நீட்டணும்னு வைங்க, எல்லா பேர்ட்ஸும் நம்ம கையில் உட்காந்து சாப்பிட்டுச்சுங்க. இங்கேயே நான் ஹைப்பர் ஆகிட்டேங்க. இந்த இடத்த விட்டு போகவே தோணலை. பட் மெயின் மேட்ரே இனிமே தான். பின்னாடி இருக்கிற எக்ஸாட்டிக் பேர்ட்ஸோட கேஜ். அங்கே அதுக்கு ஏற்ற ஃபுட் கொடுத்து அனுப்புனாங்க. பெரிய பெரிய பேர்ட்ஸ் வந்து நம்ம மேலே உட்காந்து இல்லாத சேட்டையெல்லாம் பண்ணி செம்ம எக்ஸ்பீரியன்ஸுங்க அது. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு வந்து பீஸ்ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுறதுக்கு ஐ டோட்டலி ரெக்கமெண்ட் திஸ் பிளேஸ். தரமான பர்த்தான ஸ்பாட்டுங்க.